ஹே கிறிஸ்டல், சில நேரங்களில் தேவ் நடன வகுப்புகள் செய்யும் போது நான் மிகவும் சோர்வடைந்து விடுகிறேன். என் பாதங்கள் வியர்த்துவிடும், அதற்கு மேல் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. சரி, கவலைப்பட வேண்டாம். உங்கள் நடன காலணிகளை எந்த பிரச்சனையும் இல்லாமல் கழற்றி விடுங்கள். இது உங்களை மசாஜுக்கு அழைத்துச் செல்லும். இது ஒரு நல்ல யோசனை என்று நினைக்கிறாயா, கிறிஸ்டல்? ஆம், என் சகோதரி. ஓ சரி. அதோ இருக்கிறது. நீங்கள் எனக்கு மசாஜ் செய்வீர்கள் என நம்புகிறேன். ஆமாம், மீனா, உன் பாதங்களை மசாஜ் செய்து விடுவேன் என நம்புகிறேன். அருமையான மசாஜ், கிறிஸ்டல். நன்றி.